guys, welcome to my channel. நாங்க இன்னைக்கு லேக் ஆஃப் சுக்குக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் ஃபுட் ஸ்டால் வந்து சைனீஸ் ஃபுட் ஸ்டால். இதில் விதமான சைனீஸ் உணவு வகைகள் விற்று கொண்டிருக்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது ஃபுட் ஸ்டால். இது வந்து லத்தீன் அமெரிக்கன் ஃபுட் ஸ்டால். நாங்கள் முதல் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு தான் இதை சாப்பிட்றேன்ட்டு செலக்ட் பண்ணி சாப்பிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டமாக இருக்கிறது. எல்லாரும் அவங்களுக்கு விருப்பமான உணவுகளை வேண்டி சாப்பிட்றாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஜப்பானீஸ் ஃபுட் ஸ்டால். வாங்க பாப்போம் இன்னும் எத்தனை இது வந்து சுக் இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் கிளப்போட ஃபுட் ஸ்டால். இதில் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸோட குடிபான வகைகள் விற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தாய்மன் விளையாட்டுக்கழகம் சுக்கில் இருந்து தமிழாக்கள் விதமான தமிழ் உணவுகள் விற்கிறாங்க. சூப்பர். என்னண்டு மூண்டா அமைப்பு சேர்ந்து இதில் வர லாபத்தில் மூண்டா பிடிக்க போகிறோம். ஒன்று கோயில் கோயில் புனர்வது பிள்ளையார் கோயில், அது இந்து கலாச்சார மன்றம், அடுத்தது தாய்மன் விளையாட்டு கழகம். இது மூண்டும் சேர்ந்து 2 கடை நடத்துகிறோம். இதில் வார லாபத்தில் மூண்டா பிடிக்கிற மாதிரி செய்கிறீங்களா? அதில் என்னென்ன சாப்பாடு நீங்கள் இதில் செய்கிறீங்க? சாப்பாடு கொத்து ரொட்டி, கோழி இறைச்சியோடையும் இருக்குது, ஆட்டு இறைச்சியோடையும் இருக்குது. அதோட அப்பம் இருக்குது, தோசை இருக்குது, ரோல் இருக்குது, மற்றது குடி வகைகள் எல்லா குடி வகைகள் அல்கோஹால். ஓ, இது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண நீங்கள்? நாங்கள் இது ஆரம்பித்தது 7 மணிக்கு வந்து கடை காட்ட தொடங்கினாங்க. 2 மணிக்கு தொடங்கி 11 மணிக்கு சாப்பாடு விற்க தொடங்கினாங்க. தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. எத்தனை மணி மட்டும் நீங்கள் ஃபினிஷ்ட் ஆகும்? 12 மணி வரை. 12 மணி. ஓகே, சாமான் முடிஞ்சால் இடையில நீ காட்டுவோம், இல்லாட்டி 12 வரையும் இருக்கும். ஓகே, நன்றி. ஸ்ரீலங்கன் சாப்பாடுற விலையல் பட்டியல் போட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க.
Entschuldigung, welches Land sind diese? Bosnien. Okay, thank you. Entschuldigung, diese welches Land sind? Italia. Italien. Italia, ja, centro italiano. Oh. Ehi, guarda col tempo. Hello. Welches Land diese? Welches Land sind? Desert. Welches Land? Welches Land? Philippines. Philippines. Kasi naka-open lang. Okay. Diese welches Land? Welches Land? Afghanistan. Afghanistan. Super. இங்கே பக்கத்துலேயே ஒரு ஸ்டேஜ் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். கடும் க்ரௌடாக இருக்குது. ஏதோ பரிசெல்லாம் வழங்கி கொண்டிருக்காங்க. வெயிலுக்காக இந்த குடையல் எல்லாம் விரித்து வச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய குடையல். எங்கட மகளும் இந்த கடையில் செபாப் சிச்சி வேண்டி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கிறா. ஸோ அதை ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி வேண்ட சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம் அப்படி இருக்குதுன்னு சொல்லி. On è plaća, sjeca, ono, on sjeda outside. Sjeda outside. Eko to možda vrtu. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சர்பியன் ஃபுட் ஸ்டாலில் ஃபுட் வேண்டியிருக்கேன். நான் செவாப் சிச்சி ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். நான் ஒரு நாளும் சர்பியன் ஃபுட் ட்ரை பண்ணல, அதான் இதை இன்றைக்கி வேண்டேன். நான் வாங்க சேர்ந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்மாவும் ட்ரை பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்ல போகிறாவு. எப்படி இருக்கு? அதுக்குள்ளே அந்த ஃப்ளாதன் ப்ரோத்ன்றது மாதிரி அதுக்குள்ளே சலாட் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்டான சோஸ் எல்லாம் போட்டு அந்த இறைச்சி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் செவாப் சிச்சி. ஸோ
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அந்த செவாப் சிச்சி சாப்பிட்டதுக்கு பிறகு எங்களுக்கு இனிப்பாக எதுவும் சாப்பிடணும் போல் இருந்தது. அப்போ நாங்கள் ஒரு ஆப்கான் ஃபுட் ஸ்டாலில் போய் இந்த ஹல்வா மாதிரி ஒரு சாமான் பண்ணினாங்க. இது பார்க்கையும் வடிவாக அந்த பிஸ்டா பாதாம் எல்லாம் மேலால் போட்டு வடிவாக இருந்தது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எல்லாமே உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். ஐ ஹோப் உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுண்டா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.